ஹலோ, இன்னைக்கு நான் வந்து ப்ரான் ஃப்ரை செய்ய போகிறேன். ஸோ இப்போ வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இங்கே பேனை வந்து நம்ம வந்து இதெல்லாம் போட்டு இருக்க தண்ணியெல்லாம் போகிறதுக்கு இப்போ நம்ம ப்ரான் எல்லாம் போட போகிறோம். தண்ணி போனதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ ப்ரான் எல்லாம் தண்ணியெலாம் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஷிஃப்ட் பண்ண போகிறோம். நம்ம இப்போ இந்த பவுலில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த பவுடர்னால அது போட போகிறோம். கார்ன்ஃப்ளவர் மாவு, சில்லி பவுடர், மஞ்சத்தூள், கரம் மசாலா, அப்புறம் கிறிஸ்புக்காக ஒயிட் ரவா. ஸோ எல்லாத்தையும் உள்ளே போட்டுக்கலாம். ஒரு அரை எண்டு தூள் புளிஞ்சிக்கலாம். அதில் ஓகே, இப்போ நம்ம ஸ்பூன் எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று உப்பை ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கார்லிக் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். அதையும் இப்போ ஆட் பண்ணி நல்லா பரட்டி இருக்கு. இப்போ ப்ரான் நல்லா வந்து கோட் ஆயிடுச்சு. நம்ம 1 hour இதை ஊற விட்டுட்டு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம ப்ரான் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சது இப்போ நல்லா 1 hourல ஊறிடுச்சு. எண்ணெய் ஊற்றி இப்போ வடைச்சட்டி எண்ணெய் காய்ஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒன்றா ப்ரான் போடலாம். மெதுவாக போடலாம். நம்ம இப்போ ஸ்பேஸ் இருக்கனால இன்னொன்று போட்டுக்கலாம். ஆமாம், நம்ம இன்னொன்று போடலாம். இப்போ அது கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த 3வது போட்டுக்கலாம். ஸோ நம்ம ப்ரான் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து இதில் வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் இப்போ அது வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் வைக்கலாம். இப்போ நம்ம இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். டடா, பார்த்தீங்கன்னா ப்ரான் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து லஞ்சில் சூப்பராக சாப்பிடுவோம். ஸோ இந்த வீடியோக்காக